SETC பஸ்ல இந்த அளவுக்கு வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுப்பாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆமாங்க, இன்னைக்கு நடந்த இந்த SETCயோட இனாகுரல் ஃபங்க்ஷன்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஏசி அண்ட் நான் ஏசி பஸ்ஸை இனாகுரேட் பண்ணிருந்தாங்க. ஸோ இந்த பஸ்ஸஸ் எல்லாமே ஆல்ரெடி இன்டர் ஸ்டேட்ல ரன் ஆயிட்டு இருக்கிற ஓல்டு பஸ்ஸை ரீப்ளேஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் மெயினா பாத்தீங்கன்னா பெங்களூர் அண்ட் திருப்பதி சர்வீசஸ் வந்து நிறைய பஸ் ரீப்ளேஸ் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு நடந்த இனாகுரல் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், தஞ்சாவூர் டிப்போட்டுக்கு அண்ட் திருச்சி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் அலாட் பண்ணியிருந்தாங்க. ஃபயர் அலாரம் அண்ட் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சேஃப்டி ஃபீச்சர் கொடுத்திருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸோ பஸ்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு வாட்டர் டேங்க் கொடுத்திருப்பாங்க. அதுல சம் கைண்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிருப்பாங்க. பஸ் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் டிடெக்டர் அப்புறம் வந்து ஒரு வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் கொடுத்திருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் இது ஃபயர் டிடெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நார்மல் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒர்க் ஆகிற மாதிரி தான் இது ஒர்க் ஆகும். ஸோ அந்த டேங்க்ல இருக்க வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் மூலமா எல்லா சீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கிள் பண்ணும். ஸோ அது வந்து ஃபயரை கண்ட்ரோல் பண்ணும். tnstc அண்ட் SETC பொறுத்த வரைக்கும் புது பஸ் வாங்குறது ஒரு மேட்டர் இல்லை. நிறைய புது பஸ் வாங்கிட்டு இருக்காங்க. பட் அது மெயின்டைன் பண்றதா முக்கியம். அண்ட் இந்த பஸ் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அண்ட் கூடிய சீக்கிரம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு SETCக்கு மல்டி ஆக்சிடென்ட் சொல்லியிருக்காங்க. பட் வால்வோவா இல்ல அசோக் லேலான்னு சொல்லி தெரியல. அண்ட் இந்த மாதிரி நிறைய டிராவல் ரிலேட்டட் கனெக்ட் வேணா நம்ம பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனல் வரும், மறக்காம செக் பண்ணுங்க.